வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி ஒரே ஒரு விஷயம், நம்ம ஒரு ஃபுட்டேஜ் எடுத்திருந்தோம். நம்ம வந்து இந்த காம்பனன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணி நம்ம அது எல்லாமே டெஸ்டிங் பண்ணுற மாதிரி அந்த ஃபுட்டேஜ் இருக்குது. அதாவது வந்து குவாலிட்டி வந்து எப்படின்னு தெரியல. நாங்கள் ஃபுல்லாக ஒரே ஸ்ட்ரெச்சாக எடுத்துட்டோம், 41 மினிட்ஸ் எடுத்துட்டோம். கடைசியில் வந்து இப்போ எல்லாமே வந்து எடுத்து நம்ம அவுட்புட் பார்க்கும்போது வந்து குவாலிட்டி வந்து ரொம்பவுமே லோவாக இருந்தது. எங்களுக்கே வந்து ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா இது ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு எடுத்த வீடியோ இது. இப்போ நான் எடுத்த வீடியோலேயே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு எடுத்த வீடியோ வந்து இதுதான். அதனால் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பிசி பில்டு பண்ண வீடியோவோட குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது. எக்ஸ்பிளைன் பண்ண அந்த போர்டு அதெல்லாமே எடுத்து நம்ம போர்டு பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்ச அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. தொடர்ந்து பாருங்க. நான் வந்து ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து அதில் சொல்லியிருக்கேன். என்னென்னங்கிறத வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து வீடியோ குவாலிட்டி மட்டும் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லாருமே வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்ன வீடியோ இப்படி இருக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க. பிசி பில்டு வீடியோ வந்து கண்டிப்பாக நல்லா இருக்குது. பிசி பில்டு வீடியோ நல்லா இருக்குது. அப்புறம் லாஸ்ட் எண்ட் ஸ்க்ரீன் வீடியோ வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது. இது மட்டும் தான் கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. பார்த்து எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு 7 to 8 மினிட்ஸ் இருக்கலாம்னு நினைக்கிறேன் அந்த கிளிப்பு. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பிசி பில்டு கூட நமக்கு வந்து கிளியராக இருக்குது, சரிங்களா? அது மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. இப்போ வீடியோ பாருங்க. நீங்கள் வீடியோ லென்த்தாக இருந்ததுன்னா கொஞ்சம் தயவு செய்து எல்லாருமே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து நான் இதில் வந்து ஃபுல்லாக நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கேன் உங்களுக்கு. அதனால் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக பாருங்கள். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் சக்தி டெக்னிக்கல் விஷன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம செகண்ட் வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. என்னோட பிசி காம்பனன்ட்ஸ் பற்றி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்ததில்ல. இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னோட பிசி வந்து அசம்பிள் பண்ணுறது ஆல்ரெடி நான் அசம்பிள் பண்ணிட்டேன். இப்போ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க எப்படி வந்து அசம்பிள் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிசி பில்ட் எப்படி பண்ணுறது, என்னோட பிசி வந்து எப்படி பில்ட் பண்ணியிருக்கேங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாமா, சரிங்களா? நான் இதை வந்து ஆல்ரெடி அசம்பிள் பண்ணிட்டேன். நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக வந்து ரீஅசம்பிள் பண்ணியிருக்கேன். அதனால வந்து 2-3 விஷயங்கள் வந்து, அதாவது வந்து பாக்ஸில் வந்து சில இதெல்லாம் மிஸ்ஸிங்கில் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து பாக்ஸ்ல இருந்து எடுக்கிற மாதிரியே வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இல்லாததுக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லாததுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து அதில் என்னென்ன ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து அதில் சொல்லிடுறேன், சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். ரொம்ப பேசுகிறோம்னா வீடியோவில் போயிடலாம். இப்போ வந்து நம்ம ப்ராசர், நம்ம பிசி காம்பனன்ட்ஸ் வகையில் வந்து இப்போ ப்ராசர்ஸில் வந்து நம்ம ப்ராசர் பற்றி பேசியிருந்தோம். இதில் வந்து Ryzen 5 3600 ப்ராசர் வந்து யூஸ் பண்ணிக்கோ சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து 6 கோர் 12 த்ரெட் உள்ள ப்ராசர். இதுல வந்து உங்களுக்கு வந்து பூட் அப் பண்ணும்போது வந்து 3.9 GHz வரையுமே உங்களுக்கு வந்து இனிஷியல்ல கிடைக்கும். நீங்க இந்த ப்ராசர் வந்து ஓவர் கிளாக் பண்ணீங்கன்னா வந்து 4.2 GHz வரையுமே உங்களுக்கு வந்து இந்த ப்ராசர் மூலமா அச்சீவ் பண்ணலாம் நீங்க. அதே மாதிரி வந்து இந்த ப்ராசர் வந்து ஓவர் கிளாக் பண்ண முடியும். இந்த ப்ராசர்ல வந்து ஓவர் கிளாக் பண்ண முடியும். ஸோ வந்து நீங்க தேவையான ஓவர் கிளாக் பண்ணிக்கலாம். ஓவர் கிளாக் பண்றதுல வந்து என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ்னா, உங்களுக்கு வந்து ஓவர் கிளாக் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ப்ராசர் லைஃப் வந்து கொஞ்சம் வந்து டிக்ரீஸ் ஆகும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜாக சொல்றது. வேற ஒன்றும் இல்லை. நீங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் தேவைன்னா நீங்க வந்து ஓவர் கிளாக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து தனியாக இருக்கட்டும். இதுக்கு உயிர் கொடுக்குற ஒரு மெட்டீரியல்னா வந்து போர்டில் வந்து என்னதுன்னா, ஏஸ்ராக்ல வந்து B450 MACங்கிற ஒரு மதர் போர்டு வந்து யூஸ் பண்ணியிருந்தோம் சொல்லியிருந்தோம். இதில் வந்து வைஃபை வித் ப்ளூடூத் சப்போர்ட்டோட இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாமே இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இதை வந்து அன்பாக்சிங்னு சொல்ல முடியாது, இதை வந்து ஒரு அன்பாக்சிங்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ திருப்பி நம்ம வந்து உங்களுக்காக வந்து அசம்பிள் பண்ணுறோம். எடுத்துக்கலாம். இதில் வந்து என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, 2 சட்டை கேபிள் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 சட்டை கேபிள் வரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டிரைவர் கம் யூட்டிலிட்டி CD ஒன்று வரும். அப்புறம் வந்து ஒரு புக்லெட் வரும், சரிங்களா? இப்போ வந்து இந்த போர்டில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இதில் இப்போ வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா போர்ட்லையும் இதெல்லாம் இருக்காது. இதுதான் வந்து ப்ளூடூத் வித் வைஃபை ஓட ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட். இது ரெண்டு USB போர்ட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து HDMI போர்ட் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து 3.0 போர்ட் வந்து 4 போர்ட் இருக்கு. ஒரு ஈத்தர்நெட் லேன் கனெக்டர் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மைக்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஆடியோ போர்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இதில்
இது வந்து ஏஎம்டி சப்போர்ட் பண்ற போர்டு இது. அதே மாதிரி வந்து இதுல வந்து உங்களுக்கு வந்து கிராபிக்ஸ் கார்டு ரெண்டு போடுற மாதிரி உங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து NVMe SSD வந்து இதுல போடுற மாதிரி, அதாவது M.2 போட்டுக்கிற ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அல்ட்ரா M.2ங்கிற ஒரு ப்ரொவிஷன் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து 3.0 ஃப்ரண்ட் பேனல்ல வந்து 3.0 போர்ட் போடுறதுக்கான ஒரு போர்ட் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்க பாத்தீங்கன்னா SATA கேபிள்ல இன்சர்ட் பண்றதுக்கு இருக்கு. இங்க பவர் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து 4 இதுல வந்து நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன் வந்து இதுல வந்து 4 டிம் ஸ்லாட்ஸ் இருக்கும். அதனால வந்து இதுல 4 RAM வந்து நம்ம வந்து இதுல வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் RAM பத்தி பேசும்போது வந்து நான் சொல்றேன். இதுல ஒரு விஷயம் இருக்கு, நான் RAM பத்தி பேசும்போது சொல்றேன். ப்ராசஸர் எப்படி இன்சர்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு இதுல பார்க்கலாம். இதுல இந்த ரேம்ல இந்த போர்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க வந்து ஒரு ஏரோ மார்க் சிம்பிள் ஒன்று இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ப்ராசஸர்லயும் வந்து ஒரு ஏரோ மார்க் சிம்பிள் ஒன்று இருக்கும். இங்க ஒரு ஏரோ மார்க் சிம்பிள் ஒன்று இருக்குங்களா? இந்த ஏரோ மார்க் சிம்பிள் ஒன்று இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த சைடு திருப்பி பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு ஏரோ மார்க் சிம்பிள் இருக்கும். திருப்பி பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஏரோ மார்க் சிம்பிள் ஒன்று இங்க இருக்கும். இதுல ஒரு பின் வளைஞ்சதுனாலுமே வந்து உங்க ப்ராசஸர் வந்து அவ்வளவுதான், நீங்க வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் தூக்கி வீசிட வேண்டியதுதான். இந்த மார்க்கிங்கும் மேட்ச் ஆகும், சரிங்களா? கரெக்டா இதை பார்த்து இங்க வந்து நம்ம கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளவுதான். ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் உள்ள போயிடும். நீங்க வந்து அதை எதையும் வந்து ஷேக்கெல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? நான் இதை வந்து இது பண்ணிட்டேன். இப்போ வந்து உள்ள போயிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் ஜென்ட்லா வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. இப்போ வந்து இதை வந்து ஜஸ்ட் வச்சு ஜென்ட்லா வந்து இப்படி நீங்க ஒரு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து இன்சர்ட் ஆயிரும். ப்ராசஸர் வந்து நீங்க எக்காரணத்துக்கு கொண்டு வந்து ஷேக்கெல்லாம் பண்ணிடாதீங்க, பின்னு வளைஞ்சிரும், சரிங்களா? அடுத்தது வந்து கூலிங் ஃபேன் வந்து இங்க வந்து இதுக்குள்ளார வந்து இங்க ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து 2 மவுண்ட் கொடுத்துருப்பாங்க போர்ட்லயே வந்து. அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போர்டு ஒன்று இருக்கும். இதை போட்டீங்கன்னா தான் நம்ம இது வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். உள்ள இன்ஸ்டால் பண்ணிட்டோமா? இப்போ வந்து இப்படி பார்த்து வச்சுட்டு ஜஸ்ட் வந்து நீங்க வந்து ஜிக்ஸாக் முறையில வந்து நீங்க வந்து இந்த ப்ராசஸரை வந்து நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணணும், சரிங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா CHA ஃபேன் சொல்லிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து இதுல ஃபோக்கஸ் ஆகுதா என்னன்னு தெரியல. இதுல வந்து இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா கம்மியான RPMல தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபேன் வந்து உங்களுக்கு வந்து ரொட்டேட் ஆகும். அதுல நம்ம வந்து இன்சர்ட் பண்ணக்கூடாது. நீங்க வந்து ப்ராசஸர் இதுகிட்டயே வந்து ப்ராசஸருக்கு பக்கத்திலேயே தான் இருக்கும் இந்த இது CPU ஃபேனுன்னு சொல்லிட்டு இருக்கும். இது உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகுதா என்னன்னு தெரியல. CPU ஃபேனுன்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று இருக்கும், சரிங்களா? இதுல தான் வந்து நம்ம வந்து ப்ராசஸர் ஃபேனோட ஒயரை வந்து நம்ம இதுல தான் இன்சர்ட் பண்ணணும். அப்பதான் வந்து கரெக்டான ப்ராசஸிங், அதாவது ப்ராசஸர் வந்து எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதோ அதுக்கேற்ற RPMல வந்து இந்த போர்ட் மூலமா தான் வந்து இந்த RPMல இதாகும். நீங்க சேசிஸ் ஃபேனோட எடுத்து இதுல குத்துனீங்கன்னா அந்த ஃபேன் தான் வந்து அந்த RPMல சுத்திட்டு இருக்கும், சரிங்களா? அதனால வந்து இதை மட்டும் பாத்துக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ரேம் தான் இன்ஸ்டால் பண்ணணும். நீங்க எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், ஃபோர்த்னு வைங்களேன். இதுல வந்து ஃபர்ஸ்ட்ல இன்ஸ்டால் பண்ணக்கூடாது, செகண்ட்ல தான் இன்ஸ்டால் பண்ணணும். அதே மாதிரி வந்து நீங்க இன்னொரு ரேம் வச்சிருக்கீங்கன்னா தேர்ட்ல இன்ஸ்டால் பண்ணக்கூடாது, ஃபோர்த்ல தான் இன்ஸ்டால் பண்ணணும், சரிங்களா? அப்பதான் வந்து டியூவல் சேனலோட உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். செகண்ட் சேனல்ல வந்து நம்ம இன்ஸ்டால் பண்றோம், சரிங்களா? இப்போ வந்து ஜஸ்ட் இங்க வச்சு, சரிங்களா? இப்ப வச்சுட்டீங்கன்னா இனி இது இன்சர்ட் ஆகல. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியுதுங்களா? கரெக்டா இந்த இதை பாத்துக்கோங்க, சரிங்களா? கரெக்டா வந்து இந்த ஹோல்ஸுக்கும் இந்த ரேமோட ஹோல்ஸுக்கும் கரெக்டா செட் ஆகுதான்னு பார்த்துட்டு ஜென்ட்லா வந்து ஒரு ப்ரெஸ், அவ்வளவுதான். ஒரு கிளிக்னு ஒரு சவுண்ட் வந்ததுன்னா போதும். ரொம்பலாம் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. உள்ள இருக்கிற அந்த பின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வளைஞ்சிருச்சுன்னா அந்த போர்ட்டே வந்து உங்களுக்கு வேஸ்டா போயிடும். அடுத்தபடியா வந்து நம்ம வந்து இதுல SSD யூஸ் பண்ணல, M.2 யூஸ் பண்ணிருக்கோம். அதனால வந்து இப்போ இது இருக்கட்டும், M.2 எடுத்துக்கலாம். WD Blueல வந்து 250 GB யூஸ் பண்ணிருக்கோம். எப்படி இன்ஸ்டால் பண்றதுங்கிறது நான் சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா? PCIe 3 Gen 2 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கல்ல, PCIe Gen 3x4 சொல்லி போட்டிருக்காங்கல்ல. இப்போ வந்து இது என்ன பண்ணணும்னா இந்த இதை வந்து கரெக்டா இந்த இதுல பிளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த இதுல கரெக்டா பிளேஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு இது இப்படியே தான் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஸ்க்ரூ ஒன்று இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு போர்டோடய வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. சின்ன ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த சின்ன ஸ்க்ரூ தான் வந்து M.2 போடுறது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ப்ராசஸர்ல வந்து இன்பில்ட் கிராபிக்ஸ் கிடையாது. அதனால வந்து இதுல வந்து இது மூலமா ப்ராசஸர் மூலமா டைரக்டா வந்து நம்ம வந்து
டிஸ்பிளே வந்து அவுட்புட் எடுக்க முடியாது. அதுக்காக வந்து நம்ம கிராஃபிக்ஸ் கார்டு போட்டு அவுட்புட் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கேபினெட்ல போயிட்டு நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரிங்களா? கிராஃபிக்ஸ் கார்டு வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு மானிட்டர் வச்சு அவுட்புட்டை செக் பண்ணிட்டு கேபினெட்ல வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கேபினெட்ல எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் கேபிள் மேனேஜ்மெண்ட் எல்லாம் பண்ணிடுவோம். பண்ணதுக்கு அப்புறம் வந்து டிஸ்பிளே வராது. அதாவது வந்து மேக்ஸிமம் வந்து ஹார்ட்வேர் கம்ப்ளைண்ட் வராது, செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு டிஸ்பிளே வரலன்னா திருப்பி போர்டு தனியா கழட்டி அது வந்து கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆயிரும். அதனால தான் சொல்றேன், டிஸ்பிளே செக் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நமக்கு பிரச்சனை இருக்காது. அதுக்காக தான் சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து கிராபிக்ஸ் கார்டு வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ கிராபிக்ஸ் கார்டுல பாத்தீங்கன்னா அசூஸ்ல வந்து ஃபோனிக்ஸ்ங்கிற ஒரு மாடல்ல வந்து GTX 1650ங்கிற ஒரு மாடல் வந்து சூஸ் பண்ணிருந்தோம் சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ வந்து இந்த பாக்ஸ் வந்து ஓபன் பண்ணலாம். இதுல என்னென்ன வரும்னா உங்களுக்கு வந்து யூசர் மேனுவல் வரும், அப்புறம் வந்து டிரைவர் கம் யூட்டிலிட்டி CD வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து நாங்க வந்து GTX 1650 கார்டு யூஸ் பண்றோம், NVIDIA கார்டு யூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று வரும். அவ்வளவுதான். இதுதான் வந்து இது வந்து சிங்கிள் ஃபேன் கிராபிக்ஸ் கார்டு. சரிங்களா? இன்ஸ்டால் பண்றது வந்து நம்ம வந்து போர்டுல இப்படியே வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாது. அதுக்காக வந்து பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராபிக்ஸ் கார்டு வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அதாவது வந்து இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுட்டு ஜஸ்ட் இப்படி வச்சுக்கோங்க. இங்க ஒரு லாக் ஒன்று இருக்கும், இந்த சைடு ஒரு லாக் ஒன்று இருக்கும். இதை வந்து நீங்க கீழே இறக்கி விட்டுக்கோங்க. சரிங்களா? கீழே இறக்கி விட்டுட்டு ஜஸ்ட் வந்து நீங்க ஒரு பிரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆயிரும். சரிங்களா? அவ்வளவுதான், இன்ஸ்டால் ஆயிரும். இங்க வந்து இந்த பின்னு வந்து மேல வந்துரும். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா பின்னு மேல வந்துரும். இப்போ வந்து நம்ம உடனே வந்து நம்ம வந்து இப்போ டிஸ்பிளே செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மானிட்டர்ல வந்து பென்க்யூல வந்து 21.5 மானிட்டர் பெசல்லெஸ் மானிட்டர் யூஸ் பண்ணிருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா பவர் கேபிளுக்கான போர்ட் ஒன்று இருக்கும், HDMI போர்ட் வந்து 2 இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஆக்ஸ் கேபிளோட போர்ட் ஒன்று இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், லைன் இன்னு. அப்புறம் வந்து ஹெட்செட் போடுறதுனால வந்து இதுலயே வந்து போட்டுக்கலாம். இதுலயே வந்து ஹெட்செட்டும் போட்டுக்கலாம், ஆக்ஸ் கேபிள் போடுறதுனால போட்டுக்கலாம் இதுலயே. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு விஜியோட ஒரு போர்ட் ஒன்று இருக்கு. இங்க வந்து HDMI 1, 2ன்னு சொல்லிட்டு 2 இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வந்து இதுல வந்து உங்களுக்கு இன்னொரு ஃபீச்சர் ஒன்று என்னன்னா, கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்றதுக்காக உங்களுக்கு வந்து பவர் கேபிள், விஜே கேபிள், ஆக்ஸ் கேபிள் எது போட்டிருந்தீங்கனாலும் அந்த கேபிள்ல இது வழியா எடுத்துட்டு வந்து அழகா இப்ப எடுத்துட்டு வந்து இங்க கீழ் வழியா வந்து நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். அதனால வந்து உங்களுக்கு இந்த கேபிள்ஸ் எல்லாம் இங்க வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து வெளியில் தெரியாது, உங்களுக்கு இங்க கேபிள் இருக்கிறது வந்து தெரியாது. அதுக்காக வந்து இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இது நீங்க மேல ஸ்லைட் பண்ணீங்கன்னா வந்து எதுவும் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து இப்போ நம்ம டிஸ்பிளே பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு பவர் பண்ணலாம். இப்போ வந்து SMBS வந்து நம்ம RGB SMBSன்னு சொல்லியிருந்தோம். இங்க வந்து ஃபேன் இருக்கு வித் RGBயோட வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம இப்போ பவர் கொடுத்து பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து கரெக்டா வந்து இதோட போர்ட், அதாவது வந்து இதோட மெயின் பவர் வந்து இங்க. சரி, மெயின் பவர் இங்க, இந்த பவர் வந்து இங்க வரும். சரிங்களா? இப்போ வந்து டிஸ்பிளே செக் பண்றதுக்கு வேற எதுவுமே தேவை கிடையாது. நம்ம இது மட்டும் ஜஸ்ட் கனெக்ட் பண்ணி அப்படியே செக் பண்ணா போதும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஜஸ்ட் ஆன் பண்ணணும். இது எப்படிடா நம்ம கேபினெட்னா வந்து பட்டன்ல ஆன் பண்ணுவோம். இது எப்படி ஆன் பண்றதுன்னா, ஃப்ரண்ட் பேனல் இருக்கு பாத்தீங்களா? ஃப்ரண்ட் பேனல்ல வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க 2 பின் இருக்கு பாத்தீங்களா? இந்த 2 பின் கிட்ட கொடுத்தீங்கன்னா ஆன் ஆகும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்க இதுக்கு வந்து டிஸ்பிளே கொடுக்கணும். HDMI போர்ட்டோட இதுல கொடுத்துங்க. கொடுத்து வச்சுக்கோ. இந்த 2 பின்லையும் கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான். இப்போ வந்து டிஸ்பிளே வந்துருச்சு நமக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து காம்பனன்ட்ஸ் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதுங்கிறதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் தான். சரிங்களா? இப்போ எல்லாமே இப்போ எனக்கு வந்து டிஸ்பிளே வந்துருச்சு. உங்களுக்கு நான் திருப்பி காட்டினது எதுக்காகனா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காக. சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபுல்லாமே வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணுறது எல்லாமே டைம் லாப்ஸில் பார்த்துடலாம் உங்களுக்கு. அதனால தான் வந்து அதில் கரெக்டாக சொல்ல முடியலனாலும் நான் இதில் கரெக்டாக உங்களுக்கு பக்கத்துலேயே வச்சு சொல்லிட்டேன். அதில் பார்த்தேன்னா கூட உங்களுக்கு கரெக்டாக தெரியாது. இதில் இங்கே வந்து பவர் பட்டன் வந்து இங்கே, இது வந்து 8 பின் கனெக்டர் வந்து இங்கே. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதுக்கு வந்து நம்ம SSDக்கு வந்து பவர் வந்து போர்டுலேருந்து வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி அதனால வந்து உங்களுக்கு இது ஹார்ட் டிஸ்க்கான பவர். சரிங்களா? அதெல்லாமே வந்து நம்ம டைம் லாப்ஸில் பார்த்துடலாம். சரிங்களா? EMDSல வந்து ஏர்கூ CUங்கிற ஒரு கேபினெட்டு இதெல்லாமே வந்து இப்போ நம்ம ஓப்பனில் வச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து இது எப்படி அசம்பிள் பண்ணுறதுங்கிறத சொல்லிடலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் லாப்ஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு எடுத்துடுறேன். உங்களுக்கு ஏதோ முக்கியமான விஷயமா இருந்ததுன்னா இடையில வந்து நான் அப்படியே சொல்கிறேன். சரிங்களா?
இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு இதில் இருக்கிற இதுக்கான ஸ்க்ரூஸ் வந்து நீங்கள் வந்து இதுக்காக இன்ஸ்டால் பண்ணணும். இந்த ஸ்க்ரூஸ் வந்து நான் இப்போது போடுறேன். இது எதுக்கு நம்ம கொடுக்குறோன்னா, இது வந்து நீங்கள் போர்டு இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இது போர்டு போட்டதுக்கப்புறம் வந்து போர்டு வந்து மேலே மறைச்சிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக தான் இது போட்டிருக்கோம். சரிங்களா? அதனால் இதுவும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கேபினெட்டில் வந்து இதுக்கான ப்ரொவிஷனு போர்டெல்லாம் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்கோங்க. இப்போ நானே மறந்துட்டு போர்டு வச்சுட்டு திருப்பி எடுத்துகிட்டு இப்போ நான் இது ஃபஸ்ட்டு இந்த ஒயர் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறேன். சரிங்களா? அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் பண்ணிடுவோம். எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து இஷ்யூஸ் வரும். அதனால தான் சொல்கிறேன். கீழே இருக்கிற அந்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோல்டன் கலரில், அது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே போட்டுக்கோங்க. ஒவ்வொரு கேபினெட்டோட வந்து இது உங்களுக்கு வந்து இது கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதிலே வந்து உங்களுக்கு இந்த மவுண்டிங் போட்டு உங்களுக்கு வந்து இந்த சைடு வந்து உங்களுக்கு மவுண்டிங் போட்டு இப்படி வர மாதிரி வந்துடும். அதுவும் போட்டு பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து 8 பின் கனெக்டரு. 8 பின் கனெக்டர் வந்து கரெக்டாக இதுதான் 8 பின் கனெக்டரு. 8 பின் கனெக்டர் வந்து நம்ம இதில் ப்ளக் பண்ணணும். இப்போது பார்த்துக்கோங்க, இதுதான் பின்னு. சரிங்களா? 8 பின் கனெக்டர் வந்து கரெக்டாக இதில் ப்ளக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு வந்து கிராஃபிக்ஸ் கார்டு போடுறதுக்கு முன்னாடி எல்லா ஃப்ரண்ட் பேனல்ஸுமே போட்டுருங்க. அப்போ தான் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு இந்த கீழே இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சிருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே கீழே வரும். இது எல்லாமே கீழே போட வேண்டியது. இதெல்லாமே வந்து யூஎஸ்பி, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஆடியோ, இதெல்லாமே வந்து கீழே வர வேண்டியது. அதனால் கிராஃபிக்ஸ் கார்டு கீழே வர்றது எல்லாமே வந்து இப்போவே வந்து ப்ளக் பண்ணி வேலையை முடிச்சிருங்க. அப்போ தான் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு போட்டதுக்கப்புறம் அந்த சைடு நம்ம போக தேவை. அதுக்காக சொல்கிறேன். ஹெச்டி ஆடியோ வந்து எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்டி ஆடியோ வந்து இங்கே இருக்கும். சரிங்களா? ஹெச்டி ஆடியோ கரெக்டாக பார்த்து கொடுத்துக்குங்க. சரிங்களா? ஒரு பின் இல்லாமல் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து கரெக்டாக இங்கே பார்த்து ப்ளக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். யூஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூஎஸ்பி வந்து இதுதான். சரிங்களா? இந்த 2 தான் கரெக்டாக ப்ளக் பண்ணுங்க. சரிங்களா? அவ்வளோதான். இது யூஎஸ்பி முடிஞ்சு. இப்போ வந்து சேசிஸ் ஃபேனுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நான் அது சொல்லியிருந்தேன்ல, இது வந்து CPU ஃபேனு. சரிங்களா? இப்போ நான் தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு. இப்போ வந்து இது வந்து CPU ஃபேனு. சரிங்களா? CPU ஃபேனில் நான் இது ப்ளக் பண்ணியிருக்கேன். இது வந்து சேசிஸ் ஃபேனுக்கான கேபிள். சரிங்களா? இது வந்து சேசிஸ் ஃபேனுக்கான கேபிள். சரி, இதுவும் 3 பின் கேபிள் தான். இது கரெக்டாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா, சேசிஸ் ஃபேனுன்னு சொல்லிட்டு. சேசிஸ் ஃபேன் சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, CHAFANன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கரெக்டாக இதை வந்து ப்ளக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கரெக்டாக ப்ளக் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பேனல் தான் வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது என்னென்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். அடுத்தது வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேனலில் வந்து இது வந்து பவர் சுவிட்சு. சரிங்களா? இது வந்து பவர் சுவிட்சு. சரிங்களா? இது வந்து பவர் சுவிட்ச் வந்து கரெக்டாக இந்த பின்னில் ஃபஸ்ட்டு 2 பின்னு, இங்கே ஒரு பின்னு இருக்காது. சரிங்களா? இங்கே ஒரு பின்னு இருக்காது. இங்கே வந்து பவர் சுவிட்சு. சரிங்களா? இங்கே அடுத்தது வந்து அப்படியே ஆப்போசிட்டில் வந்து ரீசெட் வரும். சரிங்களா? எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த எழுத்து எல்லாமே வந்து வெளியில் தெரிகிற மாதிரி. சரிங்களா? இது அதுதான் ப்ளஸ் மைனஸ்க்கான கணக்கு. சரிங்களா? இதை கரெக்டாக இப்போ வந்து நானே தப்பாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? ப்ளக் பண்ணிட்டீங்களா? ப்ளக் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து HDD எல்இடின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கே வரும். சரிங்களா? HDD எல்இடி வந்து இங்கே வரும். கரெக்டாக இங்கே ப்ளக் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து ரீசெட்டுக்கு பக்கத்தில். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பவர் எல்இடி. சரிங்களா? பவர் எல்இடி வந்து எப்படின்னா, ப்ளஸ்ஸு வந்து வெளியில் பார்த்த மாதிரி, அதாவது போர்டு பார்த்த மாதிரி, மைனஸ் வந்து பவர் சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளக்கை பார்த்த மாதிரி. சரிங்களா? இப்போ வந்து ப்ளஸ் வந்து வெளியில் பார்த்த மாதிரி, மைனஸ் வந்து பவர் சுவிட்சை பார்த்த மாதிரி. சரிங்களா? இதுதான் வந்து எஸ்எம்பிஎஸ்க்கான கண்ட்ரோல். சரிங்களா? ADDR LED 1ன்னு இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து இதுக்கான இது. சரி, கரெக்டாக வந்து நம்ம இங்கே ப்ளக் பண்ணுறோம். சரிங்களா? Toshiba 1 TB ஹார்ட் டிஸ்க். சரிங்களா? இதை வந்து கரெக்டாக நம்ம எப்படி போடணும்னா, இங்கே வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது வந்து இந்த ட்ரேவை எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சரிங்களா?
இதில் வந்து உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக அட்ஜஸ்டபிள் தான் வரும் சரிங்களா. கரெக்டாக இப்போ ஹார்ட் டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹார்ட் டிஸ்க் நகராமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஸ்க்ரூஸ் பண்ணணும் சரிங்களா. ஸ்க்ரூஸ் வந்து பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரூஸ் வரும் உங்களுக்கு. இதுதான் வந்து இதுக்கான ஸ்க்ரூ சரிங்களா. அதாவது வந்து இதில் வந்து வாசர் இருக்காது சரிங்களா. இதுதான் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து ப்ளக் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ட்ரேயில் வந்து போடணும். ஓகேங்களா. அடுத்தது வந்து செட்டா கேபிள். கரெக்டாக இப்போ ப்ளக் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் எல்லாமே முடிஞ்சு. இப்போ வந்து நம்ம வந்து கிராஃபிக்ஸ் கார்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் போனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு போர்ட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக உங்களோட கேபிள் மேனேஜ்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணுங்கள் சரிங்களா. இப்போ வந்து நான் கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து நீங்கள் டோரை போட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ண வேண்டியதுதான். பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. நீங்கள் வச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் போடுற மாதிரி இருக்கணும். சும்மா அமுத்தி போடுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ கேபிள் மேனேஜ்மெண்ட்டு உங்களுக்கு வந்து சரியில்லைன்னு அர்த்தம் சரிங்களா. ஃப்ரெண்டில் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ணிட்டேன். அவ்வளோதான், உங்களுக்கு டிஸ்பிளே வந்துருச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு வாய்ஸ் போடுறது எப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து வாய்ஸ் போடுறது எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை எப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அதாவது வந்து உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது மதர் போர்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து வைஃபை அண்ட் ப்ளூடூத் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்கான ஆண்டனா வந்து உங்களுக்கு மதர் போர்ட்லேயே வந்துடும். அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் ஏதாவது ஒன்றில் வந்து இந்த ரெண்டு இதுவுமே வந்து நீங்கள் வந்து இந்த ஆண்டனாவை வந்து நீங்கள் ப்ளக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் முடிஞ்சு பிசி பில்டு. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே தாண்டி தான் வந்து இந்த பிசி பில்டு முடிஞ்சிருக்கு. 2-3 தடவை கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. பாதி ஃபுட்டேஜ் வந்து மைக்கே கனெக்ட் பண்ணாமல் போட்டுட்டோம். அதாவது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 45 நிமிஷம் ஃபுட்டேஜ் வந்திருக்கு. இப்போது அதை நான் எடிட் பண்ணி உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருந்ததுன்னா கொஞ்சம் தயவுசெய்து எல்லாருமே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து நான் இதில் வந்து ஃபுல்லாக நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கேன் உங்களுக்கு. அதனால் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஸ்வெட்டிங்கு, சரியான ஸ்வெட்டிங்கு. அதுவும் இல்லாமல் 2-3 தடவை கரண்ட் போயிடுச்சு. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இதாகிடுச்சு. அதனால் வந்து எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கேட்குறது ஒன்று தான், நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பிசி பில்ட் எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே வந்து போட்டாச்சு. எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் சரிங்களா. எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து எனக்கு கேட்கலாம். நான் வந்து கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸுக்குமே வந்து ரிப்ளை பண்ணுவேன் சரிங்களா. நீங்கள் இது என்ன ப்ரைஸ் என்ன கேட்டாலும் சரி, நான் உங்களுக்கு வந்து இப்போ என்ன ப்ரைஸோ அதை வந்து நான் உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து லீவ் பண்ணிடுவேன். அதே மாதிரி பிசி பில்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம் சரிங்களா. அதாவது வந்து கீழே மெயில் ஐடி கொடுத்துருக்கேன்.
அந்த மெயில் ஐடியில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க சரிங்களா. அந்த மெயில் ஐடி மூலமாக வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிசி பில்டு வந்து ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம்ஸ் ஒன்று இருக்கும் சரிங்களா. அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் வந்து அந்த லிங்க்கை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஒன்று ஃபில் பண்ணுற மாதிரி வரும் சரிங்களா. உங்களுக்கு சப்போஸ் பிசி பில்டு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள் சரிங்களா. ஃபில் பண்ணிட்டு உங்கள் கான்டாக்ட் நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க, மெயில் ஐடியெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா நானே உங்களுக்கு வந்து கால் பேக் பண்ணுவேன் சரிங்களா. கால் பேக் பண்ணி உங்களுக்கு வந்து என்ன கான்ஃபிகரேஷன் என்னன்னு கேட்டு உங்களுக்கு பெஸ்ட்டான என்ன பிசி பில்ட் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணி கொடுத்துருவேன் சரிங்களா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது சக்தி. தேங்க்யூ.